ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதியம் லஞ்சு சாப்பிட்டாச்சு. ஜாக்குக்கு மீன் போட்டோம். ஜாக்குக்கு என்னென்னா வெறும் சாப்பாடு, வெறும் ரைஸு, பழைய சாதம் இருக்குல்ல, அது மட்டும்தான் திம்பா. வேறு எந்த சாப்பாடு வச்சாலும் அவனுக்கு பிடிக்காது. பாருங்க, அதை மட்டும் வச்சு அதை சாப்பிட்டுட்டு கேர்ள் ஃப்ரெண்டு கூட திண்டி கூட பார்க்கலாம். ஜக்கே ஜக்கோ எங்கே போகிற? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜாக்கை வர வைக்கிறதுக்கு ஒரே ஐடியா தான். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணேன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக தடுன்னு ஒடியாருவான். ஃப்ரிட்ஜை வச்சு இந்த பாக்ஸ் அவன் கையில் எடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரானா இல்லையான்னு பாருங்கள். ஜாக்கே இந்த பார்த்தீங்களா, என்ட்ரி ஆகிட்டார் தம்பி. அவருக்கு மீன் டப்பா, இந்த டப்பாவும் ஃப்ரிட்ஜையும் மட்டும் ஓப்பன் பண்ணாங்கன்னா எந்த தூரத்தில் இருந்தால் கூட பறந்து ஒடியாருவான். அப்படியே பிடிச்சிருவானா, அதனால பின்னாடி விழுந்துக்கலாம். ஏய், மீன் மண்டை தாண்டா இருக்குது, பெரிய மண்டையாக இருக்குடா, கட் பண்ணி போடுறேன். ஓகே, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிற்கிற மாதிரியே பாருங்கள். இந்த மீனுக்காண்டி சுற்றுறான். இல்லாட்டி எனக்கு நான் கூப்பிட்டான்னு உளுந்தடிச்சு ஓடி போயிடுவான். பீஸ் வேணுமா? இங்கே பாருங்கள், மசாலா தடையை வைக்கணும். இந்த உரைக்கி இந்தா சாப்பிடு. மசாலா தடையை தான் வைக்கணும். அப்பப்போ கழுகுற மீனை மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவான். மற்றபடி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா மசாலா தடையை வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.